அஸ்ஸலாமு அலைக்கும். விண்ணகமும் மண்ணகமும் வியந்துரைக்க வந்துதித்த அண்ணலான நபிமகளார் அருமையான பாத்திமா பாத்திமா அன்னை பாத்திமா. விண்ணகமும் மண்ணகமும் வியந்துரைக்க வந்துதித்த அண்ணலான நபிமகளார் அருமையான பாத்திமா பாத்திமா அன்னை பாத்திமா. பெண்களுக்கு கண்மணியாய் பெரியவர்க்கு வில்மணியாய், பெண்களுக்கு கண்மணியாய் பெரியவர்க்கு வில்மணியாய், பண்பிருக்கும் நன்மணியாய் பாருயர்ந்த பாத்திமா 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 அன்னை பாத்திமா. செங்கதிரோன் பொற்குளம்பை சிந்த வந்த வெள்ளிக்காலை, செங்கதிரோன் பொற்குளம்பை சிந்த வந்த வெள்ளிக்காலை, மங்களமாய் வந்துதித்த மாமணியே பாத்திமா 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 அன்னை பாத்திமா. களிசிறக்கும் வேந்தரெல்லாம் கணவராக காத்திருந்தும், களிசிறக்கும் வேந்தரெல்லாம் கணவராக காத்திருந்தும், எளியரான அழிப்புலியை ஏற்று வந்தி பாத்திமா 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 அன்னை பாத்திமா. தங்கும் புகழ் அன்னையர்க்கும் தங்கமான தங்கையர்க்கும், தங்கும் புகழ் அன்னையர்க்கும் தங்கமான தங்கையர்க்கும், சங்கமான மங்கையர்க்கும் சங்கையான பாத்திமா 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 அன்னை பாத்திமா. கோதுமையை கையரைக்க கோமுறையை நான் உரைக்க போதும் என்ற பொன் மனத்தால் பொலிவடைந்தீர் பாத்திமா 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 எங்கள் பாத்திமா பாத்திமா. நன்றி.